ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எப்படி பார்த்திங்கன்னா, மழை காலத்தில் ஒரு ஸ்ட்ரீட் ரோட்ஸ்லேயோ இல்லை ஒரு சிட்டி ரோட்ஸ்லேயோ நம்ம எப்படி ஓட்டலான்றது தான். ஸோ ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, ஒரு டிப்ஸ் தான். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு மழை காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 பிரச்சனை இருக்குது. அதாவது விசிபிலிட்டி, கொஞ்சம் உங்களுடைய இவ்வளோ தூரம் நீங்களால் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லிப்பரி கண்டிஷன்ஸு, உங்களுடைய ரோடுடைய பிரேக்கிங் லெவல் எவ்வளோன்றதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரேக்கிங். ஸோ இந்த 3 பாயிண்ட்டும் நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும், அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கோ. எனிவே, நம்ம எப்போ சொல்கிற மாதிரி சீட் பெல்ட் போட்டுக்குங்க. அது உங்கள் சேஃப்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிட்டி ரோட்ஸ்லேயோ ஸ்ட்ரீட் ரோட்ஸ்லேயோ மலையில் ஓட்டும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 30 to 40 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே ஓட்டுறது பெட்ரு. அதே மாதிரி மழை காலத்தில் அது பாருங்கள், இந்த வண்டி பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஹை பீம் போட்டிருக்காங்க. ஸோ டோன்ட் டூ தட் மிஸ்டேக். அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. எப்போயுமே நீங்கள் லோ பீம் போட்டுக்குங்க. சிட்டியில் எப்பயுமே லோ பீம் தான். ஹைவேஸில் மட்டும்தான் நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் ஹை பீம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 3 இஷ்யூஸையும் எப்படி நம்ம மேற்கொள்கிறது தான் பார்க்கணும் நம்ம. ஸோ ஒரு ஸ்லிப்பரி கண்டிஷன்ஸு, பிரேக்கிங் கம்மியாக இருக்குது, இல்லை விசிபிலிட்டி கம்மியாக இருக்கும்போது நீங்கள் பண்ண வேண்டிய வேலைன்னு பார்த்திங்கன்னா, எப்பவுமே ஒரு வண்டிக்கும் இன்னொரு வண்டிக்கும் இருக்க ஒரு கேப்பை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். அதாவது டிரைவிங் கண்டிஷன்ஸில் இப்போ ஒரு நல்லா போயிட்டுருக்கு, 30-40 கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் போயிட்டுருக்கீங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் உங்களுடைய கேப்பு பிட்வீன் 2 வண்டிக்கு அதை கண்டிப்பாக நீங்கள் அதிகப்படுத்தணும். ஸ்ட்ரீட்ஸில் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன இடம் தான், ஒரு 10 அடி ரோடு தான். ஸோ கொஞ்சம் மெதுவாக போய்க்குங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு உங்களோட லெஃப்ட் சைட்ஸ் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பிகாஸ் உங்களுக்கு 2 கார் போகும்போது 10 அடி ரோடு பத்தாது. ஸோ எப்பவுமே என்ன பண்ணுங்கள், உங்களோட லெஃப்ட் லாஸ்ட் அது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அது கொஞ்சம் பார்த்துங்க. கல்லுகள் அது இருந்தால் பார்த்துட்டு, உங்களுக்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கா அந்த இடத்த நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி எப்போ ஒரு டர்ன் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கேப் மெயின்டைன் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் உங்களுக்கு பிரேக் பண்ணுறதுக்கு ஒரு எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ஸில். ப்ளஸ் உங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் பிரேக் அடிக்கும்போது எமர்ஜென்சி பிரேக் அடிக்காமல் கொஞ்சம் ஸ்லோவாக பிரேக் பண்ணிங்கன்னா பின்னாடி வரவங்க, ஏன்னா பிகாஸ் ஆப்வியஸ்லி அவங்களுக்கும் அந்த விசிபிலிட்டி இஷ்யூஸ் இருக்கும், புரியுதுங்களா? அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மழை காலத்தில் உங்களுக்கு இந்த எதிர்த்தாப்பில் அடிக்கிற அந்த லைட்டிங்ஸ் ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் அந்த ஒரு கேப்பை நீங்கள் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா ஆப்வியஸாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் என்ன சொல்கிறது, சேஃப்டி உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இதில் இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த டிரைவிங் கண்டிஷன்ஸில் ஒரு 30-40 இருக்கும்போது நீங்கள் இந்த கேப் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஆப்வியஸாக நீங்கள் ஒரு சிக்னலில் போய்ட்டு நீங்கள் அவ்வளோ கேப் கொடுக்க முடியாது. ஒரு காரோடைய கேப் டிஃப்ரென்ஸை வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் முன்னாடி ஒரு கார் நிற்கிற மாதிரி நினச்சிக்கோங்களேன். அந்த கேப் இன்னொரு வண்டிக்கு உங்களுக்கும் இருக்கிற நடுவில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டி தான். ப்ளஸ் எப்பவுமே உங்களில் இந்த ரெய்னி கண்டிஷன்ஸில் ஓவர்டேக் பண்ணும்போது நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக யோசித்து நிதானமாக எடுங்க. பிகாஸ் உங்களால் அந்த அட்வான்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாக போயிடும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் என்னை பொறுத்தவரைக்கும் லேன் சேஞ்ச் பண்ணாமல் ஒரு சிங்கிள் லைனில் மெயின்டைன் பண்ணாதான் சொல்லுவேன். நான் எப்பவுமே மேக்ஸிமம் லேன் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ண மாட்டேன். பிகாஸ் எனக்கு என்னோடய பழக்கம் அப்படி. இன்னொன்று நான் மற்றவங்கள அலோவ் பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹாங் பண்ணுறீங்க, நான் கண்டுக்க மாட்டேன், நான் அவங்கள அலோவ் பண்ணுறேன். நான் லெட் தம் கோன்னு விட்டுருவேன். ஏன்னா பிகாஸ் கண்டிப்பாக அவங்கள விடுறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் போகிறது கிடையாது. ஸோ நான் எப்பவுமே அந்த வண்டிக்கு இடம் கொடுத்துட்டு அனுப்பிவிட்டு நான் மெதுவாக தான் போவேன் நான். ஸோ அந்த ஒரு ஃபார்மில் நீங்கள் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதே வீடியோவில் நான் அடுத்தது கொஞ்சம் வெளிச்சத்தில் ஓட்டுற மாதிரி எடுத்திருக்கேன் நான் ரெக்கார்டிங்கு. இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சேம் ரெய்னி கண்டிஷன்ஸில் நம்ம சிட்டியில் ஓடிட்டுருக்கோம். ஸோ நம்ம பிரேக்கிங்ஸ் நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸாக கொஞ்சம் கேப் விட்டு ஓட்டும்போது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே லேன் சேஞ்ச் பண்ணாதீங்க. அதே மாதிரி
பெடஸ்ட்ரியன்ஸ், அதாவது நடக்கிறவங்களுக்கோ இல்லை ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகி நின்று தள்ளிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துப்போங்க. அதே மாதிரி சிக்னல்ஸில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஜாமாக நிற்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக போங்க, ஏன்னா அவங்க வந்து எப்போனாலும் டக்குன்னு வந்துடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 20-25 மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில். ஸோ இது வந்து ரொம்ப சேஃப்டிக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், என்னை பொறுத்தவரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் பெடஸ்ட்ரியன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். பிகாஸ் அவங்க சேஃப்டி உங்கள் கையில் தான். பிகாஸ் நீங்கள் தான் பெரிய வெஹிக்கிளுங்க. அதனால் நீங்கள் தான் அவங்களுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் சேஃப்டி கொடுக்கணுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். எப்போ சொல்கிற மாதிரி மேக்ஸிமம் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்க நார்ம்ஸை ரெகுலேஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களை பார்த்து ஒரு 4 பேர் தந்துவாங்க. இது எதுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மாறினா தான் நம்ம சுற்றி இருக்கவங்க மாறுவாங்க. நம்ம மற்றவங்கள வந்து சிம்பிளாக சொல்லிடலாம், பாரு இப்படி ஓட்டுறான், பாரு அப்படி போகிறான் இப்படி போகிறான்னு. நீங்கள் ஒருத்தர் மாறுறதுனால தான் மற்றவங்களும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது மற்றபடி குறை சொல்லிகிட்டே இருக்கலாம், பட் இட் இஸ் நாட் கோயிங் டு ஒர்க் அவுட். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி எந்த மாதிரி சீசன்லையும் சரி, இந்த மொபைல் எடுத்துகிட்டு டெக்ஸ்ட் பண்ணுறது இல்லை வீடியோ பார்த்துட்டு போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். தட் இஸ் ஆல்சோ அகெயின் அ வெரி டேஞ்சரஸ் திங். ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே இப்போ வந்து ஃபோன் பேசுகிறதும் அட்டென்ட் பண்ணுறதுலாம் பண்ணுறாங்க. உங்களுடைய ஃபோனை வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா கார்லையும் இருக்குது, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிகாஸ் அதுலேயும் உங்களுக்கு இந்த கால் பட்டனு கேன்சல் பண்ணுறது அக்செப்ட் பண்ணுறது இருக்குது. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அகெயின் உங்களுக்கு நான் எப்போ சொல்கிற மாதிரி இந்த 3 மிரர் ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ லெஃப்ட் மிரர், ரைட் மிரர் அண்ட் ரியர் மிரர் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா பிகாஸ் யார் எங்கேருந்து எப்படி வராங்கன்றது நம்ம சென்னை ரோட்ஸில் கிடையாது. ஏன்னா லேன்ஸ் இங்கே ரொம்ப கம்மி. ஸோ நம்ம லேன்ஸ் இல்லாதனால பைக்கருங்க ரைட்டில் லெஃப்ட்டில் அங்கே இங்கேன்னு வந்துட்டுருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து அவங்க வருவாங்க, லெஃப்ட்லேருந்து வருவாங்க. ஸோ நீங்கள் இந்த 3 மிரர் ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேரண்டி ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் மற்றவங்க ஃபாலோ பண்ண மாட்டான் ரூல்ஸை அப்படின்னு ஒரு கண்டிஷன் வராதிங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க எப்படியோ போகிறாங்க, ஏன்னா நம்ம வந்து 30-40 போகும்போது நம்ம சேஃப்டி நம்மளுக்கு நம்ம சந்தோஷமாக விட்டு போகலாம். நான் எப்போ சொல்கிற மாதிரி டிரைவிங் இஸ் வெரி ஃபன். எப்படின்னா நீங்களும் சேஃபாக போகணும், உங்களை சுற்றி இருக்கவங்களும் சேஃபாக போகணும். அதனால் நீங்கள் எவ்வளோக்கு பார்த்து விட்டுறீங்களோ அதுதான் நம்மளோட சேஃப்டிக்கு வருது, ப்ளஸ் அதர் சேஃப்டி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே வந்து இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுல எந்த ஒரு தயக்கம் காட்டாதீங்க. நம்ம சேஞ்ச் பண்ணலாம், நம்ம மக்களை மாற்றணும், நம்ம தமிழ்நாடு முன்னேறணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏரியா முன்னேறணும், அவ்வளோதான். அண்ட் இந்த ஸ்ட்ராட்டஜிஸில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால தான் மற்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ, பை.